ஏ ஜாக் கேமிங் விசஸ் யூஜிபில்லா. யூஜிபில்லா ஒன் டாப் பிளேயர், பங்கமான பிளேயர். அவர் கூட தான் இன்றைக்கி ஒன்று சீசன் போட போகிறோம். எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். யார் ஜெயிப்பான்னு இப்போயே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போயே யார் ஜெயிப்பான்னு கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே கூட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆன் பண்ணிவிட்டு ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வரும் உங்களுக்கு. சென்சிட்டிவிட்டி வேறு என் சென்சிட்டிவிட்டி 82 தான். நீங்களும் வச்சு டைப் பண்ணி பாருங்கள். பங்கமாக ஹெட்டு விழுகும், வேறு லெவலாக ஹெட்டு விழுகும். நீங்களும் வச்சு பாருங்கள். நானும் அடிக்க பார்த்துட்டே இருக்கேன். சரி என்னப்பா இது சிக்கவே மாட்டேறியான். ஓடு என்னமா ஓடுறாப்புல அவர். என்ன ஸ்பீடு, மூமெண்ட் ஸ்பீடு என்னமா கொடுத்துட்ருப்பாப்புல. வண்டியிலே கொடுத்துட்டாப்புல மூமெண்ட் ஸ்பீடு. லைஃப் சுற்றிட்டு நானும் அடிக்க. என்னடா இது எங்கிட்ட திரும்புது செல்லு. சரி அப்பா பயங்கரமாக விளாட்றாப்புல அவர். யூஜிபில்லா பங்கமாக விளாட்றது. இப்போதான் மண்டிலே ஒரு போடு. ஓ என்னமா அடி பார்த்தீங்களா? என்ன அடி அடிச்சிட்டாருன்னு. பங்கமாக அடிச்சிட்டாரு, மண்டிலே ஹெட்ஷாட்டு. இப்படி அடித்தாருன்னு தெரியல. வந்து உட்காந்த செகண்டில் உட்காந்தப்போ எப்படி தான் ஹெட்ஷாட் அடித்தாருன்னு தெரியலையாப்பா. பார்த்து கொண்டு இருக்கவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக எல்லா வீடியோ உடனே உங்களுக்கு வரும். இப்போ ஒரு அடி மண்டையில் அடிப்பார் பாருங்க. அப்பா போய் சும்மா தூக்கதான் செய்யுங்க, மண்டையிலே அடிச்சிட்டாரு. பார்த்திங்களா என்னமா அடி அடிச்சிட்டாருன்னு ரசிக்க இல்லை. அப்பா பங்கமான அடி, சரியான அடி. சரியான அடி அடிச்சிட்டாப்புல. பார்த்து கொண்டு இருக்கவங்க யார் ஜெயிப்பான்னு இப்போயே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணி அப்படியே கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோனால கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு தான் பேசி தான் வீடியோ போடுறேன். ஏதோ தப்பாக பேசுனா கொஞ்சம் பார்த்து மன்னிச்சிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ. உங்கள் சப்போர்ட் இருக்க வரையும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு கூட இப்போ பேசிக்கிட்டு இப்போல்லாம் பேசுவேன். உங்கள் சப்போர்ட் தான் தேவை எனக்கு கொஞ்சம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மேட்ச்சு இப்போ தான் போடுறேன். நான் 1 போடுறேன், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஒரு அடி பங்கமான அடி நம்ம அடிப்போம். பார்த்தீங்களா என்ன அடி அடிச்சிட்டேன்னு. மண்டிலே ஆள் குளோபல் போடாமல் ஓடி வந்து 8 அடியை பார்த்தாப்புல மண்டிலே அடிச்சிட்டேன். சரியான அடி. ஆள் பயந்துருவாப்புல. நீ ஓப்பன்லேயே வரக்கூடாதா சாமி அப்படின்றவாப்புல. நினப்பீங்க என்னடா இங்கெல்லாம் நல்லா தான் அடிக்கிற, ஆனால் அங்கே மட்டும் ஒழுங்காக அடிக்க மாட்டேறியாடா அடிச்சு அப்படின்னு நினைப்பீங்க. கொஞ்சம் செல்லு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நான் அடுத்த வாரத்துக்குள்ளே ஒரு நல்ல செல் வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் அடித்து தும்சம் பண்ணிடலாம். பார்த்துக்கிட்டு இருக்கவங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓ என்ன ஓடுறாரு. மூமெண்ட் ஸ்பீடை பார்த்தீங்களா? என்னமா அவர் மூமெண்ட் ஸ்பீடு பண்ணுறாரு. பயங்கரமாக அடிக்கிறார் மூமெண்ட் ஸ்பீடு. ஓடு சை என்னடாங்கிட்டு போடு தாக்கிட்ட ஓடு. 2-2 வந்துருச்சு. 2-2 யார் ஜெயிப்பான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்பயே கடைசி வரையும் வீடியோ பாருங்கள். யார் ஜெயிப்பான்னு இப்பயே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். நானும் குளோபாலில் போடுறேன். அப்பா எவ்வளோ லாங்கில் போகுது பாருங்கள். குளோபால்லாம் லாங்கில் தான் நல்லா குளோபால் விழுது. ஒன்ட்டா பார்ப்பேன், ஆனால் மிஸ் ஆயிடுவார் அவர். மிஸ் பண்ணிடு போடு. ஐயோ என்னடா அது வட்டி எவ்வளோ மாதிரிந்து பாருங்க. நானும் என்னென்னமோ பண்ணுறேன். ஐயோ கால் வேற பண்ணிட்டாங்களே. சரியான கடுப்பாகி போச்சு இந்த இடத்துல. கால் வேற பண்ணிக்கிட்டே இருந்தேன் ஒருத்தன். நசன்னு ஒருத்தன் கால் வேற பண்ணிகிட்டு இருந்தேன். சரியாக விளாடவே முடியல 2 மேட்ச்சு.
நானும் தள்ளி தள்ளி விட்றேன், கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்பா 2 மேட்சுமே. இந்த பாருங்க மிஸ்டு கால் வேறு வெளியே வேறு போயிருக்குதுங்க. ஒரு மேட்ச் வெளியே வேறு போயிடும். இந்த பாருங்க நசன் கால் விளையாடவே கூட முடியல ஒழுங்கா. இந்த மேட்ச்சு தான், இந்த மேட்ச்சு அவ்வளோவா விளாண்டுருக்க மாட்டேன். கால் பண்ணனால நோட்டி வெளியே வந்து கொஞ்சம் இதாக லேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போடு மண்டையிலே அடிச்சிட்டாரு, சரியான அடி. போடு 3க்கு 2 வந்துருச்சு. என்னமா அடிச்சிட்டாரு. மூவ்மெண்ட் ஸ்பீடு தான் அவர் வேறு லெவல் பண்ணுறாரு. அவர் ஃபோன் கொஞ்சம் மூவ்மெண்ட் ஸ்பீடு. இங்கே பாருங்க இந்த ஆள் வேறு எவன்டாவே நசன். இங்கே பாருங்க வெளியே வேறு வந்துடுச்சு. நசன் கால் வேறு பண்ணி கடுப்பு ஏற்றி விட்டான். அவன் வேறு ஒருத்தவன் அட்டன் பண்ணி வச்சிருப்பேன், அதுக்குள்ளே அட்டன் பண்ணேன், கரெக்டாக கட் பண்ணி பாருங்க. என்னம்மா அதுன்னு கடுப்பு. உங்களுக்கே பார்க்குற உங்களுக்கே கடுப்பாக இருக்குமா இருக்காதா? பங்கமாக அடிப்பார் பாருங்க. இப்போ என்ன அடி அடிப்பார் பாருங்க. இப்போ சரியான அடி அடிச்சிடுவார், போட்டு மண்டலே அடிச்சிடுவார். என்ன அடிச்சாரு, கண்ணை தூக்குறக்குள்ளே அடிச்சாரப்பா. இல்லா என்னங்க நீங்கள் இப்பா, கண்ணை கூட தூக்க விட மாட்டுறாரு, அடி அந்த அடி அடிச்சிடுறாரு. அப்பா 2க்கு 4 போய் கொண்டிருக்கிறது. பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்கும் தேவை. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அடுத்தடுத்து கமெண்ட் பண்ணுங்கள், யாருக்குள்ள 1:1 போடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யார் கூட 1:1 போகலாம், உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது 1:1 உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கிட்ட 1:1 சொல்லுங்கள், போடுவோம். நீங்கள் சொல்கிற கேட்குறது, நீங்கள் சொல்கிறதே பண்ணிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அவங்க கூடயே போடலாம். உங்கள் ஆதரவு மட்டும் எனக்கு மிக தேவை. போடு என்ன மண்டையில் பாருங்க, அடியே ஒரு என்ன அடி விழுது. ஒரு அடிட்டு விழுது, அடுத்த நிமிஷம் இதாகிடுது. நானும் ஒன்றுமோ ஓடி பார்த்து மூவ்மெண்ட் ஸ்பீட் பண்ணலாம் அப்படி இப்படின்னுதான். ஆள் நமக்கு மேலே ஓடுறாரு. லெவலில் உட்காந்து டக்குன்னு ட்ராக் பண்ணி விட்டேன் மேலே. 3க்கு 4 போய் கொண்டு இருக்கிறது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தள்ளி விட்டாதீங்க. பார்க்குறேன் என்னடா இவங்க மொக்க போட்டுட்ருக்காங்க. சென்சிட்டிவிட்டி இது செகண்ட் ஸ்க்ரீன் ஃபஸ்ட்டு டைம் செகண்டில் வச்சு விளாண்டுட்ருக்கேன், அதான் கொஞ்சம் பிளேயிங் வரல. இன்னி பாருங்கள் எப்படி அடிப்பேன்னு. செகண்டு தான் என்னோடது, செகண்டில் வைக்காமல் ஃபஸ்ட்டில் வச்சு விளாண்டுட்ருக்கேன், அதனால் கொஞ்சம் பிளேயிங் வரல. இந்தமாரி பாருங்கள், இன்னும் அடிக்க பாருங்கள். என்னடா அடி இப்போ அடிங்க பாருங்கன்னு சொல்லிட்டு என்னடா இப்படி அடிச்சிட்ருக்கேன்னு பார்க்காதீங்க. நீ அடி ஆட்டத்தை மட்டும் பாருங்கள். என்ன அடி. இதுதான் சென்சிட்டிவிட்டி என்னோட இது பாருங்கள். ஃபஸ்ட்டு முன்னாடி வச்சுருந்தது வேறு ஒருத்தனோடது, இதுதான் என்னோடது. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்குறவங்க அனைவரும் உங்கள் சப்போர்ட்டு தான் எனக்கு தேவை. நான் ஒரு 200K கிட்டே வந்தோடனே கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். நம்ம சேனலில் 200K கிட்ட வந்தோடனே கிவ்அவே பண்ணலான்னு பார்க்குறோம். அதுக்கு 200 கிட்ட எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் கிவ்அவே கொடுப்போம். கிவ்அவே 200க்கு மேலே வந்துச்சுன்னா அடுத்த கிவ்அவே வரும். சப்போர்ட்டு தான் எனக்கு தேவை. சப்போர்ட்டு மட்டும் இருந்துச்சுன்னா வாரத்தில் 3 கிவ்அவே வந்துடும். 200 கிட்ட வந்து நம்ம லைக்ஸ் எப்படி ஒரு நான் 60 லைக் தான், 60 லைக் டார்கெட்டு 60 லைக் மேலேயாவது இப்போதைக்கு வரணும். டார்கெட் 200 சப்ஸ்கிரைபர், இப்போதைக்கு 60 லைக்கு. அடுத்து கிவ்அவே போடலான்னு இருக்கோம். அடுத்த 200 சப்ஸ்கிரைபர் டார்கெட் வந்தோடனே அடுத்த நாள் கிவ்அவே தான். யூடியூப்பில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியான வந்துச்சு ஒரு
கரெக்டாக ஓடி வந்தார், உட்காந்து கரெக்டாக ட்ராக் பண்ணி விட்டேன். மண்டலி பங்கமான அடி. 200 சப்ஸ்கிரைப் 200 சப்ஸ்கிரைப் வந்தோடனே கிவ்அவே போடலான்னு இருக்கோம். அனைவரும் உங்களுக்கு பார்க்குறவங்க அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். சப்போர்ட் கொஞ்சம் பண்ணுங்கள். நம்ம சென்சிட்டிவிட்டி நம்மளோட கண்ட்ரோல் வச்சு டைப் பண்ணி பாருங்கள், நல்லா வரும். உங்களுக்கு ஏதாச்சும் இது வேணும்னா குளோபால் ஸ்பீடு, அதாவது குளோபால் ஸ்பீடு எப்படி குளோபாலாக ரவுண்ட் குளோபல் ஸ்பீட் பண்ணுறது ஏதாவது கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது என்ன பண்ணுங்கள், ஒன் டாப் எப்படி அடிக்கிறது, இந்த மாதிரி லேக் அடிக்கிறது. சரியான லேக், எப்போ கடுப்பாயிடும் லேகு, சரியான லேக் ஆகும். நானும் மண்டலே அடிப்பேன், ஒன் டாப்புங்க மண்டல ஹெட்டு விழுகுது, சாகவே மாட்டாப்புல. நம்மளும் என்னதான் ஹெட்டு அடித்தாலும். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ பண்ணணும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி பார்த்து பண்ணிட்டுலாம். உங்களுக்கு நான் கேட்குறது சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பெல்லைக்கான ஆன் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஓ சார், என்னடா, ஓ மை காட், கரெக்டாக நான் இங்கே வரல. என்னமா எட்டு விழுது சாகவே பண்ணுறது அவரும். அப்பா பார்த்தீங்களா என்ன அடி விழுகுறேன், சாகாத அடிக்கிறேன். ஏன்னா சாக மாட்டாங்க. லேகு தான் கொஞ்சம் ஆகுது, லேக் ஆகுது. அடுத்த வாரத்துலேருந்து நியூ மொபைல் ஆர்டர் பண்ணலாம் இருக்கும். என்ன மொபைல் வாங்கலாம்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேமிங் மொபைல் வாங்கலான்னு இருக்கோம் அடுத்த வாரத்தில். என்ன மொபைல் வாங்கலாம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுக்கு 4ன்னு போயிட்டுருக்கு. ஏதாவது குளோபால் ஸ்பீடு, மூவ்மெண்ட் ஸ்பீடு, எடிட் அடிக்கிறது ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பெல்லைக்கான ஆளில் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம போடுற வீடியோ உடனே வரணும். நீங்களும் பார்த்துக்கலாம். என்னடா அவன் கேட்டப்ப வீடியோவே போடல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நான் போட்டிருப்பேன், நான் பார்க்காம இருக்கீங்க. பெல்லைக்கான ஆளில் வச்சுருந்தீங்கன்னா உடனே வந்துடும். அப்பா குளோபாலுக்குள்ள தான் பூந்து வர்றாங்க. என்னமா ஹேக்கர், வால் ஹேக்கர் மாதிரி குளோபாலுக்குள்ள தான் பூந்து வந்துட்டுருக்காரு. சாக மாட்டாரு. அது என்னதான் இது வச்சிருக்காருன்னு தெரில. லேக் ஆகுது ஃபோன். கேமிங் ஃபோன் வாங்கலாம், என்ன ஃபோன் வாங்கலாம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் ஒரு வாரம் பார்த்தா இந்த பக்கம் வந்து மண்டிலே அடிச்சிட்டாப்புல, சரியான அடிச்சிட்டாப்புல. போங்க, சரியான டஃப்பாக 6க்கு 5 போயிட்டுருக்கு. யார் ஜெயிப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க முன்னாடியே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். அடுத்த ஒரு 200K கிட்ட வந்தோடனே கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். எந்த மாதிரி கிவ்அவே, என்ன கிவ்அவே கொடுக்கலான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கிவ்அவே கொடுக்கலான்னு நீங்கள் சொல்கிறதே பண்ணி விட்டுருங்க. போடு, வண்டிலே சரியான அடிக்கணும். வண்டி அவங்க போட்டுருவாங்க. லைஃப் 3000 ஸ்டார் அதுக்குள்ள போடு. இன்னும் என்னப்பா என்னமா எட்டு அடிக்கிறேன். போடு. ஐயோ என்னடா சரி,
முன்னாடி ஏன் கூட பின்னாடி ஓடிட்டு இருக்காரு. போடு. ஐயோ, சரி. போடு.